Hi friends, Pankaj Nalabagathila இன்னைக்கு ஒரு சூப்பரான ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இதை ஓபன் பண்ணிடலாம். இதில் பில்லும் வாரண்டி கார்டும் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதை வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன், அமேசானில் தான் வாங்கினேன். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இதில் வந்து 2 லிட்டர் ஆல்ஃபா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பில்லேஜ் ப்ரெஷர் குக்கர். இது வந்து வாரண்டி கார்டும் வெயிட்டும் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த புக்கை வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ரெஷர் குக்கரில் இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. என்கிட்ட ஏற்கனவே 5 லிட்டர் குக்கர் ஒன்று இருக்குது. நான் வந்து பொரியல் பருப்பு இதெல்லாம் வேக வைக்கிறதுக்காக இப்போ நான் 2 லிட்டர் குக்கர் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக, ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இதனோட ஹேண்டில் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிடலாம். கண்ணை பறிக்கிற மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி. இது ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து டிஷ்வாஷர்லேயும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற வாஷர் வந்து ரப்பர் வாஷர் தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம சமையல் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு கழுவிட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ரொம்ப லாங் லைஃப் வரும். இப்போ இதை உள்ளே ஓப்பன் பண்ணிடலாம். நமக்கு வந்து 2 லிட்டரில் ப்ரெஷர் குக்கர் இருக்குது. லாங் ஹேண்டில் இருக்குது. இதில் பாருங்கள், இப்போ நான் மூடி வச்சுறேன். இது பக்கத்தில் ஒரு இண்டிகேட்டர் இருக்குது பாருங்கள். அதை பார்த்து தான் நம்ம வெயிட் போடணும். இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சிடுறேன். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஹீட் ஆனோடனே இந்த ஸ்டிக்கர் வந்து தானாகவே வந்துடுச்சு. இதில் நான் வெயிட் போட்டே வச்சுட்டேன். இது பக்கத்தில் இருக்கிற இண்டிகேட்டர் ரைஸ் ஆகும்போது இது ஃபுல்லாக ஸ்டீமில் இருக்குது. பிகினர்ஸுக்கு வந்து ஓப்பன் பண்ணணுன்னா இந்த இண்டிகேட்டர் டவுன் ஆன பிறகு தான் நம்ம இந்த குக்கரை ஓப்பன் பண்ண முடியும். இது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது பக்கத்தில் இருக்கிறது ஒரு சேஃப்டி வால்வு. ரொம்ப ஈஸியான ப்ரெஷர் குக்கர் 2 லிட்டர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ரிவ்யூவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.